ராஜா இந்த மாமா பூஜை தட்டு இந்த பூஜை தட்டு நான் வா ராஜா இது மாதிரி வண்டி வரதுல கரெக்டாக இப்போ ஒன்று ராஜாவா அந்த பயத்தை நஸ்கா எலுமிச்சு பழம் பயத்தை கொஞ்சம் சின்ன தட்டு கொப்பரை இருக்குதா இல்லை நல்லா இருந்துச்சு இது ஊரில் போய் சாப்பிடுவாங்களாம்மா இதெல்லாம் யார் சாப்பிட்றாங்க இல்லைம்மா பாய் பாய் அவுட் பண்ணி
சாமியா அது அண்டிக்குமா அதை சிந்தாடு வச்சு மூணு எத்து தடவா அவன் தேங்காய் உடைக்கிறான் வந்துடா கத்தி வேணாடா கத்தி கை கட் பண்ணிட்டு kita udah mau kawa. ದೇವಸ್ಥಾನದಲ್ಲಿ ಪೋಡು வாடா
பாரு அப்பா பண்ணிக்கிறது கரெக்டா அந்த பக்கம் வச்சு பண்ணானுங்களா டோர் ஓப்பன் பண்ணுங்க அங்க போ கதவு லாக் பண்ணுமா வந்துங்க மா ஆமா அது போன் வந்துருமோ இங்கதான் ஆயா அங்க பாரு பசங்க பாரு பாத்துக்கிறாங்க